என்ன இன்றோ சாந்திக்கும் எனக்கு முதலிரவு. எனக்காக பஞ்சையிலே காத்துக் கொண்டிருந்து தன்னையும் மறந்து உறங்கிவிட்டாரா என்னுடைய சாந்தி? சாந்தி சாந்தி ஐயோ சாந்தி சாந்தி ஐயோ மனமேடையில் அழகாக காட்சி அளித்தாயே சாந்தி. இன்றோ உனக்கும் எனக்கும் முதலிரவு. உன்னோடு நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வந்தேன். உன்னை இந்த கோலத்தை நான் பார்ப்பதற்கா சாந்தி? என்ன கொடுமை இது சாந்தி? சாந்தி பௌர்ணமி நிலவு போன்று காட்சி அளித்தது உன்னுடைய முகம். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்க்க வேண்டும் சாந்தி. சாந்தி மனமேடை போட சொன்னேன், மங்களமில்லை. மணமகனை காண வந்தேன், குங்குமம் இல்லை. காதலுக்கே வாழ்ந்திருந்தேன், கற்பனை இல்லை. நான் கல்யாணம் செய்தது மட்டும் என் வசம் இல்லை. இது என் வசம் இல்லை. என் முகத்தை பாருங்கள் அத்தா. ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கேற்ற துணை என்றுதானே நான் உன்னை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டேன். உன்னை இந்த கோலத்தில் நான் பார்க்க வேண்டும் சாந்தி. சாந்தி சைலன்ஸ். பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன், தனிமரமாக தனிமரமாக. தனிமரமாக தனிமரமாக மல்லிகை பூவாகி வந்தேன், பெண்ணுக்கு சூடு. மல்லிகை பூவாகி வந்தேன், பெண்ணுக்கு சூடு. அதை மண் மீது போட்டு விட்டேன், வெயிலில் வாடே வெயிலில் வாடே. பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன், தனிமரமாக தனிமரமாக. கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் இன்றி கொண்டது பாவம். கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் இன்றி கொண்டது பாவம். கண்ணாலே பெண்ணை அன்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் இன்றி கொண்டது பாவம். தந்த பின்னே பிரிவை எண்ணி கொண்டது பாவம். இனி போதாது பூமியில் இன்னும் வாழ்ந்தது பாவம், நான் வாழ்ந்தது பாவம். பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன், தனிமரமாக தனிமரமாக. மனமேடை போட சொன்னேன், மங்களமில்லை.
என் வசம் இல்லை. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிமரமாக சாந்தி, இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது, எப்படி நேர்ந்தது? உண்மை சொல்லிவிடு சாந்தி. அத்தான், நான் உங்களிடத்திலே சொல்லாமல் வேறு யாரிடத்திலே சொல்ல போகிறேன் அத்தான். இப்போதே உண்மையை சொல்லிவிடுகிறேன் அத்தான். நான் சொல்லிவிடுகிறேன் அத்தான். நடந்த உண்மையை கூறினார் அன்று உன் கணவன் மரணம். அத்தான், இந்த பாவி இடத்திலே எதுவுமே கேட்காதீர்கள் அத்தான். என்னால் எந்த உண்மையும் சொல்ல முடியாது அத்தான். உண்மையை சொல்லுகிறேன் என்று சொல்கிறாய். ஏனோ எதற்காக தெரியவில்லை, என்னிடத்திலே உண்மை மறைக்கின்றாய். சாந்தி, அத்தான், நடந்த உண்மையை என்னிடத்திலே சொன்னால் நம் அரசாங்கத்திலே எத்தனையோ வைத்தியர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து இந்த வியாதியை குணப்படுத்தலாம். நாம் இருவரும் சந்தோஷமாக வாழலாம். சாந்தி, இதை தவிர்த்து எதற்காக உண்மையை மறைக்க வேண்டும்? உண்மையை சொல்லக்கூடாதா சாந்தி? முடியவே முடியாது அத்தா. என்னால் முடியாது. உன்னை பிரிந்து என்னால் வாழ முடியாது சாந்தி. அத்தா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினைத்து பார்க்க முடியாது சாந்தி. உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் அடி சாந்தி? சாந்தி, அத்தா, நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? அத்தா, சாந்தி, நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், உன்மகனும் மன்னவனும் பெருவாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வின் இலக்கணமாக. நான் உள்ளது சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்னகனும் மன்னவனும் பெருவாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் நிலத்தரமாக. சாந்தி, அத்தா, என் குடும்பம் ஒரு குருவி கூண்டு போல இருந்தது. அந்த கூட்டுக்குள்ளே என் தாய் தந்தை, என் தங்கை என்று நாங்கள் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த கூட்டுக்குள்ளே உன்னையும் நாங்கள் இணைக்க வேண்டும், எங்களோடு சேர்ந்து நீயும் வாழ வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காகத்தானே உன்னை நான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டேன் சாந்தி. அத்தா, என்னிடத்திலே உண்மையை மறைக்கலாமா சாந்தி? சாந்தி, இது நானாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை. இதை நான் யாரிடத்திலே முறையிட முடியும் சாந்தி? சாந்தி, கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன், நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பிழைத்து வந்தேன். கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன், நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பிழைத்து வந்தேன். கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன், நாடு விட்டு வந்த போது நான் ஒருத்தன் பிழைத்து வந்தேன். வேதை முகம் காணவில்லை, தேடி உனக்காரும் இல்லை. வேதை முகம் காணவில்லை, தேடி உனக்காரமில்லை. வேதை முகம் காணவில்லை, தேடி உனக்காரும் இல்லை. கண்ணெதிரில் பார்த்த போது கையணைக்க உரிமை இல்லை. வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் நான் உள்ளது சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகனும் மன்னவனும் பெருவாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் நிலத்தரமாக.
கண்டெடுத்தேன் வீரர்கள் மீட்க ஆசை வைத்தேன் வேறொருத்தன் சொந்தம் என்று மீட்காமல் நிறுத்தி வைத்தேன் கண்டெடுத்தேன் விரல்கள் மீட்க ஆசை வைத்தேன் வேறொருவர் சொந்தம் என்று மீட்காமல் நிறுத்தி வைத்தேன் வீணை ஒன்று கண்டெடுத்தேன் வீரர்கள் மீட்க ஆசை வைத்தேன் வேறொருத்தன் சொந்தம் என்று மீட்காமல் நிறுத்தி வைத்தேன் இன்று வரை தொட்டதில்லை கைவிரலும் பட்டதில்லை இன்று வரை தொட்டதில்லை கைவிரலும் பட்டதில்லை இன்று வரை தொட்டதில்லை கைவிரலும் பட்டதில்லை இன்னொருவன் வீணை இது சுதிநயத்தான் கேட்டதில்லை வாழ்க நீங்கள் வாழ்க நான் உள்ளது சொல்லட்டுமா ஊரறிய பாடட்டுமா நல்லவர்கள் வாழ வேண்டும் நன்மை எல்லாம் கூற வேண்டும் பொன்மகளும் மன்னவனும் பெருவாழ்வு காணவே வாழ்க நீங்கள் வாழ்க வாழ்வே நிரந்தரமாக என்னுடைய வானத்திலே இருட்டிய நேரத்திலே வெண்ணிலாவை காணவில்லை விடிவிலக்கை ஏற்றி வைத்தேன் சாந்தி நான் விளக்கேற்றி வைத்தவுடன் வெண்ணிலாவும் வந்ததம்மா வெண்ணிலாவை கண்டவுடன் பெண்ணிலாவும் தவித்ததம்மா சாந்தி சாந்தி நிலவே வந்ததென்று நெய்விளக்கை அணைப்பேனா நெய்விளக்கு போதும் என்று நிலவைத்தான் இருப்பேனா நிலவே வருகையோ நெய்விளக்கை அணைப்பேனா நெய்விளக்கு போதும் என்று நிலவை நான் எடுப்பேனா நிலவே வந்ததென்று நெய்விளக்கை அணைப்பேனா நெய்விளக்கு போதும் என்று நிலவைத்தான் இருப்பேனா இருகளின் நடுவினிலே நதி போல் ஓடுகின்றேன் நடுவினிலே நதி போல் ஓடுகிறேன் இருகளின் நடுவினிலே நதி போல் ஓடுகின்றேன் விடிகளை நாளாகி விடையை தான் தேடுகின்றேன் இறைவா என் தலைவா எனக்கு ஒரு பதிலை சொல் இறைவா நான் உள்ளதை சொல்லட்டுமா ஊரறிய பாடட்டுமா நல்லவர்கள் வாழ வேண்டும் நன்மை எல்லாம் சூழ வேண்டும் உண்மகளும் மன்னவனும் பெருவாடு காண வேண்டும் வாழ்க நீங்கள் வாழ்க வாழ்க சாந்தி அத்தா ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை எனக்கேற்ற துணை நீ என்று உன்னை நான் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டேன் என்னிடத்தில் உண்மை மறைக்கின்றார் சாந்தி அத்தா ஒருவரை ஒருவர் காதலித்தோம் திருமணமும் செய்து கொண்டோம் இந்த இல்லற வாழ்க்கையை நல்லறமாக அமைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே நான் வந்தேன் உன்னை இந்த கோலத்தில் நான் பார்ப்பதற்கா சாந்தி யாருக்கு என்ன தீங்கு செய்தி யாருக்குடைய நான் கெடுத்தேன் எனக்கு எதற்காக அடுக்கடுக்காக சோதனைகளும் வேதனைகளும் என்னை சூழ்ந்து கொண்டு வருகிறது சாந்தி மனதாரும் ஒருவருக்கும் தீங்கு நினைக்காதவன் நான் அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக இத்தனை சோதனைகளும் வேதனைகளும் தொடர்ந்து கொண்டே வர வேண்டும் ஆண்டவா ஆண்டவா இதுதான் விதியின் விளையாட்டு இதுதான் விதியின் விளையாட்டு உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையாக கேட்கிறேன் என்னிடத்தில் உண்மை மறைக்கலாமா சாந்தி உண்மை சொல்லக்கூடாதா சாந்தி அத்தான் நான் ஏழ்மகுடியில் பெண்ணாக பிறந்திருந்தாலும் ஏற்ற தாழ்வு பார்க்காமல் என்னை திருமணம் செய்த தெய்வம் நீங்கள் உங்களிடத்திலே நான் உண்மை மறைக்கிறேன் என்றால் அதில் ஏதாவது காரணம் இருக்கும் என்று தங்களுக்கு புரியவில்லையா அடி பாவி காரணம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை உன்னை ஏற்றுக்கொள்ள நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் அத்தா நான் புதையும் பொழுது அந்த உண்மை என்னோடு சேர்ந்து புதைந்து ஐயோ அது நம்மோடு புதையிட்டுமே சாந்தி உண்மை சொல்லக்கூடாத சாந்தி என் உயிரை போன
அடி பாவி, பிறரை வாழ வைத்துதான் எனக்கு பழக்கம், பிறர் வாழ்க்கை கெடுத்து எனக்கு பழக்கம் கிடையாது. ஒருவனை அழித்தால் தான் நான் வாழ முடியும் என்றால் அந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய மனம் படைத்தவன் நான். அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டவன் என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இப்படியெல்லாம் விளையாடுகின்ற? உண்மை சொல்லக்கூடாது சாந்தி. முடியவே முடியாது அத்தா. சாந்தி, அத்தா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது சாலை மரம். நான் வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன். நான் வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை மரம். இளவாழ கண்டு முள்ளானதா, என் கைகள் தீண்ட சருகானதா. நான் அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாதா. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன். பாய் போட்டு வச்சிருக்கே நீ இல்லாமே பாடும் பாடாததே. என் மேல குற்றம் என்னே வா கண்ணம்மா, உறங்கி நானானதே. கார்த்திகை போனால் மழை இல்லை மானே, காதல் போனால் வாழ்வில்லை கேனே. உந்தன் மனம் கருப்பார் இல்லையது இருப்பார், வெண்ணிலவும் இருக்க இந்த இருட்டோடு வாழ்வார். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், அந்த பின்னே ஒரு தாழை மரம் வாங்கி வந்தேன். பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊட்டாங்காது, பூமி ரெண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டாயா கேட்பாக, இல்லை அனுதாபமே. அன்று சொன்ன வார்த்தை நீ இல்லை மானே, இன்று சொல்லும் வார்த்தை பொய் இல்லை தேனே. வாய் விட்டு அழுதேன், வழக்கென்று கொடுத்தேன், விரல் என்னை வெறுத்தால் இந்த நகம் என்று போவேன். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், இது வந்த பின்னே இது தாழை மரம். நான் வாங்கி வந்தேன். இறுதியாக கேட்க சொல்ல முடியுமா முடியாதா? முடியாது. அப்பா அம்மா அம்மா, இதை என்னவென்று சொல்வி? என்னால் எப்படி சொல்ல முடியும்? அன்றே சொன்னீர்கள் நீங்கள், மகனே நீ மனக்கி இருப்பது ஒரு ஏழ்மை குடியில் பிறந்தவளை, இந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொண்ட பிறகு உங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் எங்களிடத்திலே முறையிடக்கூடாது மகனே என்று சொன்னீர்கள் அம்மா. ஆமா ராஜா. உங்களுடைய வார்த்தை நான் கேட்காமல் மணந்தால் இவளைத்தான் மணக்க வேண்டும் என்று பிடிவாதமாக மணந்து கொண்டு என் நிலைமை பார்ப்பீர்களா? அன்று சொன்னேன், திருமணத்துக்கு பிறகு எங்களுக்குள்ளே எந்த ஒரு இடையூறுகள் இருந்துட்டாலும் உங்கள் இருவரிடத்தில் முறையிட மாட்டேன், இது நிச்சயம் என்று. அம்மா, இந்த உலகத்திலே எனக்கு ஆறுதல் சொல்ல உங்களை தவிர யார் இருக்கிறார்கள்? இதை நான் உங்களிடத்தில் சொல்லாமல் நான் யாரிடத்தில் சொல்ல முடியும்? ராஜா. அம்மா, யார் ஒருவன் பெற்ற தாய் தந்தனுடைய வார்த்தையை கேட்காமல் என்னை போன்று தானாக வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறானோ அவர்களுக்கெல்லாம் கடைசியில் இதுதான் அம்மா கதி. மகனே, என்னை போன்று என் நண்பர்கள் எத்தனையோ நபர் அவரவர் விரும்பிய வாழ்க்கையை அவரவர்களையே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்களா என்று கேட்டால் நிச்சயம் ஒருபோதும் இருக்க முடியாது. அவர்களுக்குள்ளே நடக்கும் இன்னல்களையும் இடையூறுகளையும் பெற்றவரிடத்திலும் மற்றவரிடத்திலும்
சொல்ல முடியாமல் என்னை போன்று புழு போல துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன். அப்பா, நமக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன். அவன் விரும்பியபடி விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளினான். நல்ல முறையோடு வாழ வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக நான் விரும்பிய எவளைய மனமுடித்து வைத்திருக்கிறேன். ஜாதி மதங்களை பார்க்கவில்லை, ஏழை பணக்காரன் என்ற ஏற்ற தாழ்வுகளை பார்க்கவில்லை. நம் மகன் விரும்பிவிட்டானே என்ற ஒரு காரணத்திற்காக நான் விரும்பிய இவளைய மனமுடித்து வைத்திருக்கிறேன். என் நிலைமையை பார்த்திருக்காப்பா மகனே. அனுதினமும் அந்த ஆண்டவனை வேண்டுகிறேன், வணங்குகிறேன். அந்த இறைவனுக்கும் என் மீது இரக்கம் இல்லாமல் போனது ஏன் என்று புரியவில்லையே. என்னை மறந்து விட்டானா? என்னை மறந்து அவன் உறங்கி விட்டானா? அம்மா, எத்தனை முறை கேட்டாலும் என்னிடத்தே உண்மை மறைக்கின்றாள் இந்த பா. ராஜா, நீயாவது கேட்டு பாரம்மா. நான் கேட்டு பாக்குறேன்பா. சாந்தி